ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சென்னை சமையல் மஞ்சு. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல இந்த திரிக்கடை கஷாயத்தை குடிச்சதுக்கப்புறம் ரொம்பவே ரிலீஃபாக ஃபீல் பண்ணுறேன். கப பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 டைப் ஆஃப் கஷாயம் நான் பண்ணியிருக்கேன். ஒன்று பால், இன்னொன்று வந்து வெந்நீரில் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தொடர்ந்து அடுத்தடுத்த எங்கள் வீடியோஸை பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட பையனுக்கு ரொம்பவே த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருந்தான். ஏன்னா கண்டினியூவாக ஸ்கூலில் மாஸ்க் போட்டுக்கிட்டே இருக்கிறனால அது அவனுக்கு ரொம்ப ஒரு இன்கன்வீனியன்ஸாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா நம்ம இந்த 1.5-2 வருஷத்துக்குள்ளே நம்ம வெளியே போகும்போது அந்த டைமுக்கு மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து கழட்டிடுவோம். அப்புறம் நார்மலாக கேஷுவலாக தான் இருப்போம். மாஸ்க்லாம் எதுவும் போடுறதில்ல. ஆனால் இப்போ ஸ்கூல் போகிறாங்க அப்படின்றனால காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கண்டினியூஸாக மாஸ்க் போட்டுகிட்டே இருக்கிறனால ரொம்ப ஒரு மாதிரி இன்கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அதனாலே என்னமோ தெரியல, த்ரோட் இன்ஃபெக்ட் ஆகிட்டு ரொம்ப காஃப் கோல்டாக இருந்துச்சு. அதனால் நான் அவனுக்கு இந்த கஷாயம் போட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறமா அவனுக்கு பரவாயில்ல, ஒரு 2-3 டேஸ்லேயும் ஒரு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. இது நான் முதல்ல ஆரம்ப காலத்தில் கொடுக்கும்போது இது வந்து கஷாயம்னு சொல்லலை, அது ஒரு ஹாட் மில்க் ஷேக்கு, கொஞ்சம் பால் கெட்டியாக தானே இருக்குது. அப்புறம் அது வந்து டீ அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் இப்போ ஆப்வியஸ்லி அவன் பழகிக்கிட்டான் அதுக்கே. அண்ட் சொல்லவே வேணாம், இப்போ குட்டி எல்கேஜி யூகேஜி எல்லாருக்குமே ஸ்கூல் திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே நம்ம இது ஒரு ½ டம்ளர் கொடுத்தோன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு இம்யூன் பூஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாகவும் இருக்கும். அதனால நான் இப்போது திரிக்கடகம் 3மே, அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி 3மே வாங்கி வீட்டில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். பவுடராகவும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிது ரெடிமேடாக, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது சுக்கில் இருக்கிற தோலை முதல்ல சீவிக்கலாம். மிளகு, திப்பிலி, இப்போ ஒரு பேனில் 2 டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதிச்சதும் 1 டீஸ்பூன் சுக்கு பொடி, 1 டீஸ்பூன் மிளகு பொடி, 1 டீஸ்பூன் திப்பிலி பொடி, 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். 2 டீஸ்பூன் பனங்கல்கண்டு, 20 உலர்ந்த திராட்சை எடுத்திருக்கேன், அது இதில் சேர்த்துடலாம். 2 டம்ளர் பால் வச்சுருக்கோம், அது நல்லா சுண்ட காய்ச்சரில் 1 டம்ளர் ஆகிற அளவுக்கு. ஃபில்டர் பண்ணி குடிக்கிறனால நான் வந்து ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், சுக்கு, மிளகு, திப்பிலி 3மே. இல்லை காரம் அதிகமாக வேணாம் அப்படின்னா 1/2 டீஸ்பூன் இல்லை 1/4 டீஸ்பூன் கூட நம்ம சேர்த்துக்கலாம். சுக்கோடு சேர்த்து ஒரு வெற்றிலையை மடித்து நம்ம நல்லா மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா வாய்வு தொல்லை இருந்தால் அதுவும் சரியாயிடும். நமக்கு தலை நீர் இருக்குது, தலைவலி அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம சுக்கை வந்து அரைச்சி நெத்தியில் 10 மாதிரி போட்டோம் அப்படின்னா தலையில் இருக்கிற நீர் இறங்கிடும், தலைவலி கொஞ்சம் சீக்கிரமாக சரியாயிடும். சுக்கில் வந்து நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சுக்கோட நம்ம வேப்பம்பட்டை சேர்த்து கஷாயம் மாதிரி வச்சு குடித்தோன்னா பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிற வாதம் குணமாயிடும். ரொம்ப ப்ரீ பிகினிங் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னா சரியாயிடும். மிளகு அதே போல் சொல்லவே வேண்டாம், நம்ம வீட்டில் அஞ்சரை பெட்டியில் கண்டிப்பாக இருப்பார். 10 மிளகு நம்ம கையில் இருந்துச்சுன்னா பகவன் வீட்லேயும் பயம் இல்லாமல் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெஞ்சு சளி, ஜலதோஷம், நுரையீரல் சளி, இது போல் என்ன இருந்தாலும் மிளகு சரி பண்ணிடும். திப்பிலி வந்து நோயை போக்குறது மட்டும் இல்லாமல் நோயோட எதிர்ப்பு சக்தியும் நமக்கு அதிகப்படுத்தும். இஎன்டி ரீதியாக நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, தொண்டை, காது, மூக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் நம்ம திப்பிலி எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. இருமல், இரைப்பு, வீசிங் மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு, தொண்டை புண்ணு இருக்குது,
என்னால் எதுவும் விழுங்க முடியல அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் திப்பிலி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கொதிச்சு வத்திருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்படியே குடிக்கிறவங்க அப்படியேவும் குடிக்கலாம். நான் என்னோட பையனுக்கு செஞ்சு கொடுக்குறனால நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு கொடுக்குறேன். பாலில் செய்கிற கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வெந்நீரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். தண்ணி ஓரளவுக்கு சூடானதும் 2 வெத்தலை எடுத்துக்கலாம். 2 வெத்தலை எடுத்து வெந்நீரில் சேர்த்துக்கலாம். இது கற்பூரவள்ளி இலை, சளிக்கு ரொம்பவே நல்லது. இந்த கற்பூரவள்ளி இலையும் இதில் உடச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதோட 1 டீஸ்பூன் சுக்கு பொடி, 1 டீஸ்பூன் மிளகு பொடி, 1 டீஸ்பூன் திப்பிலி பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கொதிச்சு 1 டம்ளராக வற்றி வர வரைக்கும் இருக்கட்டும். நல்லா கொதிச்சு வத்தியாச்சு. இதோட 1 டீஸ்பூன் பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கல்கண்டு சேர்க்காம குடிக்கிறவங்க குடிச்சிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க பனங்கல்கண்டு இருந்தால் ஓரளவுக்கு அந்த இனிப்பு சுவையில் குடிச்சிருவாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நல்லா கொதிக்க வைக்கிறதுனால ஃப்ளேவர்ஃபுல்லாக கஷாயத்தில் இறங்கிடும். ஃபில்டர் பண்ணி குடிக்கிறதுனால காரம் ரொம்ப தெரியாது. இப்போது என் பையனே கூப்பிட்டு குடிச்சு பார்க்க சொல்லலாம். எப்படி இருக்குது, இப்போது அவனுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறான், இப்போ குடிச்சிட்டு இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு எப்படி இருக்கணும்னு சொல்கிறேன். நல்லா இருக்கா? காட்டம் இல்லைல்ல? இது அதோட சூப்பராக இருக்குது. பால் நல்லா இருக்கா இன்னும்? சரி சரி. இந்த திரிக்கடை கஷாயத்தை குடிச்சதுக்கப்புறம் ரொம்பவே ரிலீஃபாக ஃபீல் பண்ணுறேன். நல்லா இருக்குமா? தேங்க்யூ உங்களோட கஷாயத்துக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே இந்த கஷாயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.